ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வெரைட்டி ரைஸ் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கேரட் ரைஸ், வெஜிடபிள் ரைஸ், பன்னீர் ரைஸ், டொமேட்டோ ரைஸ், நெல்லிக்காய் ரைஸ், உருளைக்கிழங்கு ஒரு ரைஸ் பண்ணியிருக்கேன், புதினா ரைஸ். இவ்வளவும் நம்ம பண்ணிடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் குக் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 7 விதமான ரைஸ் இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிள்ளைகளுக்கு பிடிச்சமான கேரட் ரைஸ் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சிடலாம். நம்ம கேரட் ரைஸ் பண்ணலாம். இதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை போட்டுக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். கூடவே 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். கேஷ்நட்டு 5 ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை கேரட் ரைஸ் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது லஞ்சுக்கு நீங்கள் கொடுத்து விடலாம். இது கூட நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு நீங்கள் கொடுத்து விட்டோன்னா பிள்ளைகள் நல்லா சாப்பிடுவாங்க. கேரட் ரொம்ப நல்லது இல்லையா? இப்போ நல்லா வறுந்த உடனேயே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் சின்ன பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி விடுங்க நல்லா. இது கூட கேரட் துருவி வச்சுருக்கோம், ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கட்டும். கேரட் சீக்கிரம் துருவி தான் போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரம் வெந்துடும். இது கூட மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாவும் போட்டிருக்கோம் நம்ம, அதனால் அரை ஸ்பூன் மட்டும் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நமக்கு கேரட் வேக விடுவோம். இதில் நான் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு கேரட் ரைஸ் ரெடியாக இருக்குது. பிள்ளைகளுக்கு ஈஸியாக நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்து விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச உடனேயே பட்டை 2 போட்டுக்கிறேன், ஏலக்காய் 1 போட்டுக்கிறேன், கிராம்பு 1 போட்டுக்கோங்க. கூடவே வெங்காயம் நான் பொடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ஃப்ரை ஆன உடனே 1/4 டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் போதும், ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கேரட் ஒரு சின்ன துண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் தானே பண்ணுறோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி கேரட் காய்கறி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பட்டாணி அவிச்சு வச்சுருக்கேன், ப்ளஸ் இதுக்கு காணும் வச்சு வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம பாயில் பண்ணி வச்சது. இது கூடவே குடமிளகாய் ஒரு சின்ன பீஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு நீங்கள் காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். பிள்ளைகள் இஷ்டமாக சாப்பிடுக்கிற காய் எதுனாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வத்தத்தூள் அரை ஸ்பூன் போதும், வத்தத்தூள் அரை ஸ்பூன் போதும், ஆட் பண்ணிக்கோங்க. காய் நல்லா வந்திருக்கு. பீன்ஸும் கேரட்டும் தான் நமக்கு வேகணும். மற்றது நம்ம பட்டாணிலாம் வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நமக்கு வந்து ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். பண்ண ரைஸ் வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன், இது இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான வெஜிடபிள் ரைஸ் இப்போ ரெடியாக இருக்குது. பண்ணிடலாம். இதுக்கு 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே பெருஞ்சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வெங்காயம் இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கேஷ்யூ நட் நாலெல்லாம் போட்டுக்கிறேன். பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை, புதினா, அரை தக்காளி எடுத்து பேஸ்ட் நிறைய அரைச்சி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் வந்து கறி மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பாயில்டு ரைஸை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து மல்லி இலை தூவிக்கலாம். தக்காளி ரைஸு நமக்கு உருளைக்கிழங்கு ரைஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து 2 ஸ்பூன் ஆயிலை ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச உடனே 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பொடிசாக கட் பண்ண உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/2 ஸ்பூன் பச்சைப்பொடி. பொட்டேட்டோ நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. இதில் இஞ்சி பூண்டு ஸ்பூன் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு சின்ன பீஸ் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, இது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு இந்த மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கரம் மசாலா கறி மசாலா பவுடர் வந்து 1/4 டீஸ்பூன் போதும். இந்த பொட்டேட்டோ வந்து அந்த தயிர் மற்ற எல்லா கூடயும் மிக்ஸ் ஆகி 1 நிமிஷம் நல்லா வேகட்டும். பொட்டேட்டோ ஏற்கனவே ஃப்ரை ஆகி தான் இருக்குது, இப்போ கொஞ்சம் வேகட்டும் அந்த மசாலா கூட சேர்ந்து. இப்போ வந்து இதில் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் ரைஸ் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட இப்படி ரைஸ் கூட வச்சு கொடுங்க. இதுக்கு நமக்கு அப்பளம் பொரிச்சு கூட கொடுத்துக்கலாம், முட்டை பாயில் பண்ணி கொடுத்துக்கலாம். பொட்டேட்டோ ரைஸ் ரெடியாக இருக்குது. மேலே மல்லிக்கீரை தருவேன். 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு நல்ல ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இதை ஓரமாக வச்சுட்டு இதில் பூண்டு வந்து பூண்டு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், பொடிசாக கட் பண்ணது ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெங்காயம், பூண்டு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓரத்தில் இருக்கட்டும். நமக்கு மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள்
தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கஸ்தூரி மேத்தி வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்ல வெந்து வருது இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் புதினாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரைஸ் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ரைஸ் நமக்கு ரெடியாக இருக்குது. பன்னீர் ரைஸ் ரெடி. புதினா ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சிடலாம். பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கடுகும் உளுந்து வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூ நட் வந்து ஒரு 5 எண்ணம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே இதுக்கு உப்பு. புதினாவில் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் அந்த இருப்பே போதும். இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். புதினாவோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம இதை இறக்கிடலாம். நம்ம இதை இறக்கிடலாம். புதினா ரைஸ் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து நெல்லிக்காய் சாதம் பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கடுகு உளுந்து வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது பொரிஞ்ச உடனே வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நமக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம். கூடவே கருவேப்பிலை, வத்தல் 2, கூடவே நான் நெல்லிக்காய் வந்து பச்சை மிளகாவும் நெல்லிக்காயும் அரைச்சி வச்சுருக்கேன். இதை இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகாய் காரம் தான் வருது, நம்ம வத்தத்தூள்லாம் ஆட் பண்ண வேண்டாம். இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள்தூள் 1/4 டீஸ்பூன் போதும். உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நெல்லிக்காயும் பச்சை மிளகாவும் வத்தல் எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இந்த காரமே போதும் நமக்கு. இப்போ இதில் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் உப்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து நெல்லிக்காய் பிள்ளைகள் சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு ரைஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. ஒரு ஆப்பிளுக்கு சமம். நீங்கள் வந்து நெல்லிக்காய் பிள்ளைகளுக்கு சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான், நமக்கு நெல்லிக்காய் ரைஸ் ரெடியாக இருக்குது. பிள்ளைகளுக்கு இது கொடுக்குறது வந்து மேலே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் ரைஸ் ரெடி. நெல்லிக்காய் ரைஸ் ரெடி. இப்போ நம்ம 7 வகையான ரைஸ் இப்போ குக் பண்ணிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.